நம்ம வேக்யூம் கிளீனர் வாங்கும்போது வரக்கூடியது இந்த 20 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள டேங்க் ஒன்று வரும். அப்புறம் டஸ்ட்டு கவரு, இது சிங்கிள் தான் கொடுப்பாங்க. கிழிச்சு போச்சுன்னா வேறு தான் வாங்கணும். அதுபோக இந்த 2 எக்ஸ்டென்ஷன் இருக்குது, 1-2 எக்ஸ்டென்ஷன் வச்சுருக்கோம். அப்புறம் இந்த டஸ்ட்டை செக் பண்ணக்கூடிய இந்த டிவைஸ் வரும். அதுபோக பார்த்திங்கன்னா இந்த டியூப் எக்ஸ்டென்ஷன் டியூப், இது ஒரு 2 மீட்டர் இருக்கும். அதுபோக பார்த்திங்கன்னா மோட்டர் வித்து ஒயர் பார்த்திங்கன்னா ஒரு 2 மீட்டர் இருக்கும். நமக்கு லென்த்து பத்தலை அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் கார்டு போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இது அதனோட பாக்ஸோட யூனிட். இதில் வரக்கூடியது 1, 2, 3, 4, 5, 6, 7 7 ஐட்டம் தான். உங்களுக்கு அடிஷ்னலாக வரக்கூடியது இந்த 6 ஐட்டம் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வாங்கணும், தனியாக வாங்கினது. இதனோட வராது, செப்பரேட்டாக வாங்கணும் இந்த 6 ஐட்டம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நேரோவாக இருக்கக்கூடிய இடங்களில் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ப்ரெஷர்ஸ்.